Hi friends, welcome to Rava's kitchen. Friends, இன்னைக்கு வீடியோல ரவையும் தேங்காயும் வச்சு சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாம்ன்றதா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இந்த ஸ்நாக் வந்து பாத்தீங்கன்னா வெளியில நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க. வெளியில கொஞ்சம் கிறிஸ்பியா, உள்ள நல்லா சாஃப்ட்டா ரொம்ப டேஸ்டியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்கா இருக்கும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்காவும் இருக்குங்க. ரொம்ப குறைவான பொருட்கள்ல நல்ல ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துடலாம். வறுத்தது வறுக்காதது எது வேணாலும் நம்ம பயன்படுத்தலாங்க. 1 கப் ரவை கூட 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கும்போது சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கூடவே 1/2 கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். கூடவே 1/2 கப் அளவுக்கு கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக சூடாக இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்க தண்ணி ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்ற வேண்டாங்க. சரியாக 1/2 கப் ஊற்றினாலே போதும். நம்ம மிக்ஸ் பண்ண சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி நம்மளுக்கு கொஞ்சம் லிக்விட் ஆகும். தேங்காய் துருவல்லையும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் இல்லைங்களா, எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா 1 நிமிஷம் கிட்ட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது ஒரு தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டுங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். பாருங்கள், சரியாக ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஸ்நாக் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம தோசை கல்லில் செய்ய போகிறோம். நீங்கள் இதே மாவை குழிப்பணியார கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு ஊற்றி நல்லா கிறிஸ்பியாகவும் சுட்டு எடுக்கலாம். நான் தோசை கல்லில் போட்டு எடுக்க போகிறேன். தோசை கல்லை ஸ்டவ்வில் வச்சு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ விட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. நல்லா சூடானதும் ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து தோசை கல்லில் போட்டுக்கலாம். இப்போ 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிட்டு இதுக்கு மேலே கையை லைட்டாக ஈரம் பண்ணிக்கோங்க. கையை லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக இப்படி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப மெலீஸாக தட்டணுன்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அப்போ தான் வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு கையில் ஈரம் பண்ணிவிட்டு நம்ம தட்டும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டுங்க. இப்போ இது வெந்துட்டு இருக்கும்போதே தோசை திருப்பி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இன்னும் வேகலை, அதனால ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடத்துல கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டுக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன் இந்த இடத்துலலாம். ஒரு 3 நிமிஷம் கிட்ட நல்லா வெந்ததும் இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம குறைவான நெய்யில் நம்ம இதை செய்கிறோங்க. அதனால் தோசைக்கல்லையும் நம்ம வேக வச்சு இதை எடுக்க போகிறோம். எல்லாமே நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம திருப்பி போட்டாச்சு. இப்போ இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். இப்போ எல்லாமே நம்ம திருப்பி போட்டுன்னு பாருங்கள். இந்த சைடும் நல்லா வெந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. நான் எடுத்துருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 2 ரவுண்ட் நம்மளுக்கு வந்திருக்கு. அதாவது டோட்டலாக ஒரு 12 பீஸ் கிட்ட நம்மளுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இப்போ 2 சைடும் நல்லா வெந்துருச்சு. 2 சைடும் நல்லா வெந்ததும் நம்ம இப்போ எடுத்து சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான சட்டுன்னு செய்யக்கூட ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். மேலே கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய ஸ்நாக்காக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.